ஹாய் எவ்ரிபடி. ஸோ நிறைய பேர் முழங்காலில் வந்து சவுண்ட் வருது, கிராக்லிங் சவுண்ட் மாதிரி அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் ஏதாவது பயம் இருக்கா அப்படின்னா, அன்லஸ் நீ ஜாயின்ட்ல வலியோ வீக்கமோ அல்லது மூமெண்ட்ல ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதோ, ஸோ வெறும் சவுண்ட்னால எந்த பயமும் கிடையாது. ஸோ அப்படி ஏதாவது வீக்கமோ தொடுவலியோ இருந்துச்சு அல்லது அசைவுகள் குறைந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதை எக்ஸ்ரே மாதிரி ஏதாவது எடுத்து எவால்வேட் பண்ண வேண்டியிருக்கும். அன்லஸ் அதர்வைஸ் வெறும் சவுண்ட் இஸ் நத்திங் டு வரி. தேங்க்யூ.